ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளை லோகாச்சாரியார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய தூணவே. லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூனவே. லோகாச்சாரியாய குரவே கிருஷ்ணபாதஸ்ய சூனவே. संसार भोगी संदष्ट जीव जीवातवे नमः. संसार भोगी संदष्ट जीव जीवातवे नमः. संसार भोगी संदष्ट जीव जीवातवे नमः. लोक गुरुं गुरुभिः सह पूर्वैः पूरकुलोत्तम दासमुदारम्. लोक गुरुं गुरुभिः सह पूर्वैः पूरकुलोत्तम दासमुदारम्. लोकगुरुं गुरुभिः सह पूर्वैः पूरकुलोत्तमदासमुदारम्. श्रीनगपत्यभिरामवरेशौ दीप्रशयान गुरुञ्च भजेऽहम्. श्रीनगपत् अभिरामवरेशौ दीप्रशयान गुरुञ्च भजेऽहम्. श्रीनगपत् अभिरामवरेशौ दीप्रशयान गुरुञ्च भजेऽहम्. கோதில் உலகாசிரியன் கூரகுலோத்தம தாதர். கோதில் உலகாசிரியன் கூரகுலோத்தம தாதர். கோதில் உலகாசிரியன் கூரகுலோத்தம தாதர். தீதில் திருமலையாழ்வார் செழுங்குரவை மணவாளர். தீதில் திருமலையாழ்வார் செழுங்குரவை மணவாளர். தீதில் திருமலையாழ்வார் செழுங்குரவை மணவாளர். தீதில் திருமலையாழ்வார் செழுங்குரவை மணவாளர். ஓது புகழ் திருநாவீருடைய பிரான் தாதருடன். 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 போத மணவாள முனி பொன்னடிகள் போற்றுவனே. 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 வாழி உலகாசிரியன் வாழியவன் மண்ணு குலம். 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 வாழி முடும்பை என்னும் மாநகரம். வாழி முடும்பை என்னும் மாநகரம். வாழி முடும்பை என்னும் மாநகரம். வாழி முடும்பை என்னும் மாநகரம். வாழி மனம் சூழ்ந்த பேரின்பம் மிகு நல்லார். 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 இனம் சூழ்ந்திருக்கும் இருப்பு. இனம் சூழ்ந்து இருக்கும் இருப்பு. இனம் சூழ்ந்து இருக்கும் இருப்பு. இனம் சூழ்ந்து இருக்கும் இருப்பு. முமுக்ஷுவான சேத்தனனுக்கு மோட்சம் உண்டாம் போது தத்துவத்ரய ஞானம் உண்டாக வேணும். முமுக்ஷுவான சேத்தனனுக்கு மோட்சம் உண்டாம் போது தத்துவத்ரய ஞானம் உண்டாக வேணும். முமுக்ஷுவான சேத்தனனுக்கு மோட்சம் உண்டாம் போது தத்துவத்ரய ஞானம் உண்டாக வேணும். முமுட்சுவான சேத்தனனுக்கு மோட்சம் உண்டாகும் போது தத்துவத்ரய ஞானம் உண்டாக வேணும். தத்துவத்ரயமாவது சித்தும் அச்சித்தும் ஈஸ்வரனும். தத்துவத்ரயமாவது சித்தும் அச்சித்தும் ஈஸ்வரனும். தத்துவத்ரயமாவது சித்தும் அச்சித்தும் ஈஸ்வரனும். தத்துவத்ரயமாவது சித்தும் அச்சித்தும் ஈஸ்வரனும். சித் என்கிறது ஆத்மாவை. சித் என்கிறது ஆத்மாவை. சித் என்கிறது ஆத்மாவை. சித் என்கிறது ஆத்மாவை. ஆத்மஸ்வரூபம் சென்று சென்று பரம்பரமாய் என்கிறபடியே தேகேந்திரிய மனப்பிராண புத்தி விலட்சணமாய். ஆத்மஸ்வரூபம் சென்று சென்று பரம்பரமாய் என்கிறபடியே தேகேந்திரிய மனப்பிராண புத்தி விலட்சணமாய். ஆத்மஸ்வரூபம் சென்று சென்று பரம்பரமாய் என்கிறபடியே தேகேந்திரிய மனப்பிராண புத்தி விலட்சணமாய்.
ஆத்மஸ்வரூபம் சென்று சென்று பரம்பரமாய் என்கிறபடியே தேகேந்திரிய மனப்பிராண புத்தி விலட்சணமாய் அஜடமாய் ஆனந்த ரூபமாய் நித்தியமாய் அணுவாய் அவ்யக்தமாய் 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 அச்சிந்தியமாய் நிரவயவமாய் நிர்விகாரமாய் ஞானாஸ்ரயமாய் ஈஸ்வரனுக்கு நியாமியமாய் தாரியமாய் சேஷமாய் இருக்கும். அச்சிந்தியமாய் நிரவயவமாய் நிர்விகாரமாய் ஞானாஸ்ரயமாய் ஈஸ்வரனுக்கு ஞான்யமாய் தாரியமாய் சேஷமாய் இருக்கும். அச்சிந்தியமாய் நிர்பயவமாய் நிர்விகாரமாய் ஞானாஸ்ரயமாய் ஈஸ்வரனுக்கு ஞான்யமாய் தாரியமாய் நியாமியமாய் தாரியமாய் சேஷமாய் இருக்கும். அச்சிந்தியமாய் நிரவயவமாய் நிர்விகாரமாய் ஞானாஸ்ரயமாய் ஈஸ்வரனுக்கு ஞான்யமாய் தாரியமாய் சேஷமாய் இருக்கும். ஆத்மஸ்வரூபம் தேகாதி விலட்சணமானபடியன் என்னில். ஆத்மஸ்வரூபம் தேகாதி விலட்சணமானபடி என்னென்னில். ஆத்மஸ்வரூபம் தேகாதி விலட்சணமானபடி என்னென்னில். ஆத்மஸ்வரூபம் தேகாதி விலட்சணமானபடி என்னென்னில். தேகாதிகள் என்னுடைய தேகாதிகள் என்று ஆத்மாவில் வேறுபட்டு தோற்றுகையாலும் இதம் என்று தோற்றுகையாலும் ஆத்மா நான் என்று தோற்றுகையாலும். தேகாதிகள் என்னுடைய தேகாதிகள் என்று ஆத்மாவில் வேறுபட்டு தோற்றுகையாலும் இதம் என்று தோற்றுகையாலும் ஆத்மா நான் என்று தோற்றுகையாலும். தேகாதிகள் என்னுடைய தேகாதிகள் என்று ஆத்மாவில் வேறுபட்டு தோற்றுகையாலும் இதம் என்று தோற்றுகையாலும் ஆத்மா நான் என்று தோற்றுகையாலும். தேகாதிகள் என்னுடைய தேகாதிகள் என்று ஆத்மாவில் வேறுபட்டு தோற்றுகையாலும் இதம் என்று தோற்றுகையாலும் ஆத்மா நான் என்று தோற்றுகையாலும். இவை ஒரு கால் தோற்றி ஒரு கால் தோற்றாமையாலும் ஆத்மா எப்போதும் தோற்றுகையாலும் இவை பல வகையாலும் ஆத்மா ஒருவனாகையாலும். இவை ஒரு கால் தோற்றி ஒரு கால் தோற்றாமையாலும் ஆத்மா எப்போதும் தோற்றுகையாலும் இவை பலவாகையாலும் ஆத்மா ஒருவனாகையாலும். இவை ஒரு கால் தோற்றி ஒரு கால் தோற்றாமையாலும் ஆத்மா எப்போதும் தோற்றுகையாலும் இவை பலவாகையாலும் ஆத்மா ஒருவனாகையாலும். இவை ஒரு கால் தோற்றி ஒரு கால் தோற்றாமையாலும் ஆத்மா எப்போதும் தோற்றுகையாலும் இவை பலவாகையாலும் ஆத்மா ஒருவனாகையாலும். ஆத்மா இவற்றில் விலட்சணன் என்று கொள்ள வேணும். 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 இந்த யுக்திகளுக்கு கண்ணழிவு உண்டேயாகிலும். இந்த யுக்திகளுக்கு கண்ணழிவு உண்டேயாகிலும். இந்த யுக்திகளுக்கு கண்ணழிவு உண்டேயாகிலும். இந்த யுக்திகளுக்கு கண்ணழிவு உண்டேயாகிலும். சாஸ்திர பலத்தாலே ஆத்மா தேகாதி விலட்சணனாக கடவன். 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 அஜடமாகையாவது ஞானத்தை ஒழியவும் தானே தோற்றுகை. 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 ஆனந்த ரூபமாகையாவது சுகரூபமாயிருக்கை. ஆனந்த ரூபமாகையாவது சுகரூபமாயிருக்கை. ஆனந்த ரூபமாகையாவது சுகரூபமாயிருக்கை. ஆனந்த ரூபமாகையாவது சுகரூபமாயிருக்கை.
உணர்ந்தவன் சுகமாக உறங்கினேன் என்கையாலே சுகரூபமாக கடவது. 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 கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் இருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koil.org KOYIL.org